சசி டிராயிங் ஸ்கில் நம்ம மெடிசன் க்யூர் பண்ண போகிறோம். கோல்டுக்கு கோல்ட், ஃபீவர், காஃப் அதுக்கெலாம் இந்த ட்ரிங்க் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகும். முதல்ல நம்ம மிளகு, இஞ்சி, கிராம்பு, அப்புறம் துளசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி, துளசி போட்டுக்கலாம். நைஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். வாங்க இந்த ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஓகே, மிளகு, கிராம்பு இடித்து வச்சாச்சு. நம்ம கற்பூரவள்ளியும் துளசியும் தண்ணியில் போட்டாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சியை இடிச்சுக்கிறோம். ஓகே, இஞ்சியை போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி எடுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா பபுள்ஸ் ஆகிற டைமில் நம்ம இஞ்சி, மிளகு, கிராம்பு இடித்து வச்சதை கொட்டிக்கலாம். போட்டுறாச்சு. நம்ம இது இன்னும் கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து டர்மரிக்கை ஜென்ஸ்லாம் ப்ளாஷ் பண்ணும் உங்களுக்கு. சரி, சாரி. இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம். ஓகே, நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வெல்லம் வேணும்னா வெல்லம் போட்டுக்கலாம். தேன் ஊற்றிக்கணும்னா தேனும் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு பேருக்கு நம்ம வெடிகட்டி குடிக்க வேண்டியதாக. நம்மளோட டிகாசிங் ரெடி, மெடிசன் அப்படின்றதும் ரெடி. ஓகே, இது நம்ம வெடிக்கட்டிக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சா நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஓகே, இன்னும் கரையிலைங்க. கரைஞ்ச பேருக்கு நீங்கள் வெடிக்கட்டிக்கலாம். இது கோல்டும், ஃபீவருக்கும், காஃப்க்கும் நல்ல மெடிசன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ கொஞ்சம் செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, இது கொதிச்சிடுச்சு. இப்போது நாம் வெடிக்கட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளோட மெடிசன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் புகை எப்படி போகுது. நம்மளோட மெடிசன் ஓகே ரெடி ஆச்சு. ஃபீவர், காஃப். ஓகே, பாபாய். இப்போ என் தம்பி குடிச்சிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறான். இப்போ ஊற்றிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு நம்மளோட மெடிசன். வாங்க இப்போ குடிச்சு பார்த்துட்டு சொல்லுவாங்க. இது மாதிரி இது ஆயுர்வேதிக் மெடிசன். வாங்க இது குடிச்சிட்டு பார்த்துட்டு என் தம்பி சொல்லுவான். என் தம்பி வெக்கப்பட்டுன்னு வரமாட்டான். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ and likes and supports and subscribe and click the bell icon. Thank you for watching.